வணக்க மக்களே, நீங்கள் பார்த்து கணேஷ் கம்மி தமிழ். நான் தான் கணேஷ். ஸோ இன்றைக்கான வீடியோ அதை பார்த்தீங்கன்னா ரொம்ப நாளமாக கண்டென்ட்டே கிடைக்கல. என்னடா அது 3 நாளாக கண்டென்ட்டே கிடைக்கலன்னு பார்த்தீங்க போது இப்போ தான் கேம் ஃபார் பீஸில் வந்து ஒரு லக்ஸூரியஸான ஒரு போட்டோட ஸ்கின்னு கொடுத்துருந்தாங்க. ஸோ அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக்கை போடுங்க. ஸோ இதே மாதிரி நிறைய வீடியோ பார்க்கணுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் ஆள் வச்சுக்கோங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், நேற்று பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 100 சப்ஸ்கிரைபர் ரீச் ஆகிட்டோம். ஸோ ரொம்ப தேங்க்ஸ் எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணவங்களுக்கு. ஸோ நேற்று பார்த்தீங்கன்னா நம்ம வீடியோஸில் இப்போ யார் ஃபஸ்ட் கமெண்ட் போடுறாங்களோ அவங்களுக்கு வந்து ஆர்பி கொடுக்கலான்னு இருந்தேன். ஸோ அதன்படி பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு கமெண்ட் தான் ஏஎம்எக்ஸ் மோட்டர்னு. ஸோ இவருக்கு பார்த்தீங்கன்னா ஆர்பி கொடுக்க போகிறேன். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா நான் வந்து மணி அவங்களுக்கு அனுப்பிச்சாச்சு. இப்போ வந்து அது ரிடம்ஷன் கூட மாற்றின்னு இருக்காங்க. ஸோ ரிடம்ஷன் கூட மாற்றிட்டு அவங்க வந்து பை பண்ண போகிறாங்க. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா அவங்க ரிடம்ஷன் கூட அடித்து முடிக்க போகிறாங்க. ஸோ எஸ் அடிச்சுட்டாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கன்ஃபார்ம் அக்கௌண்ட்டில் காமிச்சிருச்சு. அண்ட் தென் கொஞ்சம் டைம் எடுக்குது அவங்களுக்கு. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து நம்ம அமிச்ச 380 ருபீஸ் அவங்களுக்கு போயிடுச்சு. ஸோ பப்ஜி மொபைலில் பார்த்தீங்கன்னா 360 யூசி வரும். பிஜிஎம்ஐயில் பார்த்தீங்கன்னா 325 யூசி. ஸோ அவங்களுக்கு வந்து 325 யூசி வந்தாச்சு. அவர் வந்து ஆர்பிஎம் போட்டுட்டார். ஸோ தேங்க்ஸ் மக்களே, 100 சப்ஸ்கிரைபர் வந்ததுக்கு. ஸோ ரொம்ப தேங்க்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம போட்டோட ஸ்கின்னை வந்து பார்க்க போகிறோம். இதை பார்த்தீங்கன்னா வந்துருச்சு. எப்போவுமே பார்த்தீங்கன்னா கேம் ஃபார் பீஸில் தான் ஃபஸ்ட்டு வரும். ஸோ அந்த டெஸ்லா ஸ்கின்னாக இருக்கட்டும், மெக்லரன் ஸ்கின்னாக இருக்கட்டும், எல்லாமே பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து இந்த கேம் ஃபார் பீஸில் தான் வரும். அதுக்கப்புறம் தான் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வரும். இவங்களுக்கு வந்து ஒரு 1 இல்லைனா 2வது அப்டேட்டு. இப்போ இவங்க 1.5ல் விட்டுருக்காங்கன்னா 1.6 இல்லைனா 1.7 அப்டேட்டில் நம்மளுக்கு வந்துடும். அப்படி தான் இது வரப்போகுது இந்த போட் ஸ்கின்னு. ஏன்னா முன்னாடியே மெக்லரனோ டெஸ்லாவும் இவங்களுக்கு வந்துட்ட பிறகு தான் நம்மளுக்கே வந்துச்சு. அப்புறம் பார்த்திங்கன்னா இது வந்து கிஃப்ட் பண்ண முடியும். ஏன்னா இந்த வாட்டி டெஸ்லாவில் வந்து கிஃப்ட் பண்ண முடியாத மாதிரி பண்ணிட்டாங்க. ஏன்னா நிறைய பேர் ஃபேக் யூசி, கார்டட் யூசிலாம் யூஸ் பண்ணி வாங்கி தராங்க சீப்பான ப்ரைஸ்க்கு. அதை வந்து சீப்புன்னு நினச்சி நிறைய பேர் ஏமாந்துறாங்க. அதனால் பார்த்திங்கன்னா அவங்களுக்கு வந்து யூசியும் போது அந்த ஸ்கின்னும் வரல. அதனால் வந்து இந்த வாட்டி கிஃப்ட் பண்ணுறதை நிறுத்திட்டாங்க. இது வரும்போது கிஃப்ட் பண்ண முடியுமா என்னன்னு தெரியல. பட் அந்த மாதிரி கார்டட் யூசி இன்னுமே அவங்க பண்ணியிருந்தாங்கன்னா கன்ஃபார்மாக கிஃப்ட் பண்ண முடியாது. இங்கே பார்த்தீங்கன்னா 3 கலர் வந்தது. ஸோ சூப்பராக இருக்குது. ஒரு கலருமே நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து அந்த ப்ளூ கலர் ஒரு மாதிரி, அதுக்கப்புறம் ரோஸ் கலர் ஃபுல்லாக கேர்ள்ஸ் தான் எடுப்பாங்க. ஸோ நிறைய பேர் அதை எடுக்க மாட்டாங்க. தேர்ட் ஒன்று ரியலி சூப்பராக இருக்குது. ஒரு மாதிரி டெக்னாலஜி அந்த மாதிரி இருக்குது. ஸோ இது பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி இது அட்டாச்மெண்ட் நிறையவே இருக்குது. ஒன்றுத்துக்கும் அட்டாச்மெண்ட்டும் இருக்கும். இப்போ எப்படி சொல்கிறது, இப்போ ஒரு அப்கிரேடபிள் வெப்பன் வாங்குறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போது ஒரு ஸ்பின்னில் அதுக்கு பார்த்திங்கன்னா அட்டாச்மெண்ட்டுக்குன்னு தனியாக ஒரு ஸ்கின்னு கூட இருக்கும். அது வந்து ஒரு 1800 யூசின்னு போட்டு மொத்தமாக நீங்கள் உங்களால் வாங்க முடியும். அதே மாதிரி தான் இதுக்கும் ஒன்றுத்துக்குமே உங்களுக்கு வந்து இதை பார்த்திங்கன்னா பின்னாடி வந்து ஏதோ வேவ் போகுது. ஸோ ஒரு பலூனை தொங்க விட்டுக்கலாம். அதே மாதிரி சைடில் வந்து ராக்கெட் லான்ச்சர் மாதிரி, ராக்கெட் த்ரோட்லெஸ் பூஸ்டர்ஸ் எதை வேணாச்சும் சொல்லிக்கோங்க. ஸோ அந்த மாதிரி இருக்குது. அப்புறம் மூக்கு மாதிரி ஒன்று வச்சுருக்குறாங்கன்னு. ஸோ எல்லாமே கேம் ஃபார் பீஸில் பார்த்திங்கன்னா அல்டிமேட் கிராஃபிக்ஸாக சூப்பராகவே இருக்கும். நம்ம பப்ஜியோட அது பெஸ்ட்டாகவே இருக்கும். நம்ம பப்ஜிக்கிட்ட வரும்போது அந்த மாதிரி வந்து கேம் ஃபார் பீஸில் இருக்கும்போது கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா இங்கே வந்து ஒரு மாதிரி ரியலிஸ்டிக்காகவும் இருக்கணும், லைட்டாக அந்த மாதிரி கிராஃபிக்ஸாகவும் ஒரு அனிமே மாதிரியாகவும் இருக்கணும். ஸோ இங்கே பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு ஒன்று சும்மா பங்கம் பண்ணி விட்ருக்காங்க. மூக்கு அப்படியே எடுத்துன்னு அந்த உள்ளே விட்டு அப்படியே வயிற்று கீஷன் வெளியே வந்துடும் போல். செம்மையாக இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா ஆட்டோ பஸ் தொங்கின்னு இருக்குது. ஸோ சூப்பரான ஸ்கின்னு. இது ஒரு வேளை உங்களுக்கு இது ஃப்ரீயாக கொடுத்தாங்கன்னா எந்த ஸ்கின்னை வந்து நீங்கள் எடுப்பீங்கன்னு சொல்லி கமெண்ட்டில் லீவ் பண்ணுங்கள். ஸோ இதோட கடையை சாத்திக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா மறக்காமல் ஒரு லைக்கை போட்டுருங்க. லைக்கை போட்டுட்டு பக்கத்தில் இருக்க சப்ஸ்கிரைப்னு ஒரு பட்டனுக்கு ரெட் கலரில் அதை வந்துட்டு ஆளில் வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனே வரும். ஸோ பை ஃப்ரெண்ட்ஸ், பை டாட்டா.